Agri Tech Channel Tamil. இந்த சேனல்ல உங்க பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்றதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம போகலாம். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா MF7250DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷன்ஸு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த MF7250DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46 ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரு ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷன் உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. இந்த டிராக்டர் என்னென்னலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 பிளேடு, 48 பிளேடு ரொட்டேட்டர் யூஸ் பண்ணிக்கலாங்க. கல்டிவேட்ரு, கேஜி வீலு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பேலர் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணிங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு பேலருக்கு நல்ல பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டரோட பம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் பம்புங்க. டிராக்டரோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பேனட்டு, மெருக்காடு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்டில் இல்லை. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 4,50,000 எதிர்பார்க்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கல. நம்ம சேனல் நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல விலைக்கு இந்த டிராக்டரை வாங்கி கொடுப்பாங்க.